சளி இருமல் அதிகமா இருக்கு அப்படின்னும் போது உங்க வீட்லயே கடுக ஒரு இரும்பு கடாயில லேசா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் இந்த பாப் ஆகி வெடித்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணி சூடார விட்டுருங்க. சூடு நல்லா ஆறினதும் ஒரு அம்மி இல்ல மிக்சியிலேயே இதை அரைத்து எடுத்துக்கணும். சளி அதிகமா இருக்கு, இருமல் அதிகமா இருக்கு, இல்ல வறட்டு இருமல் ரொம்ப அதிகமா இருக்கு, மூச்சு விடவே ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஆஸ்துமா நிமோனியா மாதிரியான நோய் பாதிப்போட தீவிரம் அதிகமா இருந்து மழைக்காலம் வரும்போது இவங்களுக்கு மூச்சு விட கஷ்டமா இருக்கும் இல்லையா, ஆஸ்துமா பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்டவங்க என்ன செய்யணும், அரை டீஸ்பூன் அளவு இந்த கடுகு நீங்க அரைத்து வைத்திருக்க பொடி எடுத்துக்கணும். இது கூடவே 1.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். 1.5 கிளாஸ் தண்ணின்றது நல்லா கொதித்து குறைந்து ஒரு 45 மில்லி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. 45 மில்லி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த 45 மில்லி நீங்க வடிகட்டி எடுத்துக்கிறீங்க இல்லையா, அதுல சும்மா கொஞ்சமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்து உணவுக்கு ஒரு 30 நிமிடம் முன்னாடி இதை குடிச்சு